அப்படியே முன்னங்கால தாம்பரத்துல வச்சு பின்னங்கால திண்டிவனத்துல வச்சு ஒரு ஸ்ட்ரெச் போட்டு இவன் எப்படா வந்தான்? ஐயோ நான் வந்த வழியா கிளம்புறேன். நான் போகிறேன் மேலே மேலே. சொன்ன கேள்ற சண்டை தேவையில்ல, வாடா போய் வாங்கிட்டு வந்தனா நான் தான்டா உட்காந்து ஆயின்மெண்ட் போட்டுன்னு இருக்கணும். டேய் வாங்கடா, கடை பக்கம் வந்துட்டு போங்கடா. வாங்க கூட தேவைடா, அட்லீஸ்ட் பேச்சுவார்த்தைக்காச்சும் வாங்கடா. இப்ப சாதா நாய் சார், தர்பூஸ் பீஸை மாட்டிட்டோன்னு வச்சுங்களா, தர்பூஸ் நாய் ஆயிடுவார் அவரு.